ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ருசி பசி கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கேன். நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ஒரு 4 டேஸாக பார்த்தீங்கன்னா என்னால் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. வாய்ஸ் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் ஆக்சுவலாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் வெயிட் லாஸ்க்காக. பார்த்திங்கன்னா நல்லாவே வெயிட் லாஸ் ஆச்சு. அதில் வந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து பின்னால் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இங்கிலீஷ் மெடிசன் நிறையவே எடுத்துக்கிட்டேன். அப்போவும் என்னால் ஒரு 3-4 டேஸாக வந்து வாய்ஸ் இந்த அளவுக்கு கூட வராமல் இருந்துச்சு. அதுக்கு எங்கள் ஆயா செஞ்ச ஒரே கைவைத்தியம் என்னன்னு பார்த்திங்கன்னா, ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒன்று பண்ணாங்க. அவங்களே சொல்லுவாங்க பாருங்கள். என்ன ஆயா போட்டேன்? எனக்கு முருங்கை இலை, கொஞ்சம் உப்பு கல், அது அந்த சாறு எடுத்து எழுச்சி கிண்ணத்தில் வச்சுக்கணும். அது கசக்கி அதை கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டு தடவி தொண்டையெல்லாம் போடணும். ஒரு 3 நாளைக்கு போடணும். அப்போ ஆக்சுவலாக அவங்க என்ன போட்டாங்கன்னா, முருங்கை இலையை கொஞ்சம் கொழுந்தா எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கல்லுப்பு வச்சு சாறு எடுத்தாங்க. ஒரு 2-3 ட்ராப் தண்ணி விட்டு சாறு எடுத்துகிட்டு அதில் வந்து அதை சுண்ணாம்பு கொஞ்சோண்டு, யூஸ்வலாக நம்ம வெத்தலை பாக்குக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சுண்ணாம்பு கொஞ்சோண்டு இழைச்சி தொண்டையில் போட்டாங்க. அது நல்லாவே கேட்டுச்சுங்க. இந்த அளவுக்கு என்னால் பேச முடியுது டக்குன்னு. நார்மல் த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான், கோல்டு எதுவுமே ஆகலை, த்ரோட் மட்டும் இன்ஃபெக்ட் ஆச்சு. ஸோ இதை தான் பண்ணாங்க. ரொம்பவே நல்லாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே வந்து இங்கிலீஷ் மெடிசனை தேடி ஓடிட்டே தாங்க இருக்கோம். என்ன தான் பண்ணாலும் ஒரு 3 to 4 டேஸ் என்ன பண்ணாலும் நமக்கு எல்லாமே இருக்கும். ஸோ நான் எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு கடைசியில் இந்த மாதிரி எங்கள் ஆயா சொன்ன மாதிரி வந்து அந்த முருங்கை இலை சாரை போட்டது தான் ரொம்பவே நல்லா கேட்டுச்சு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், சால்ட்டை போட்டு சுட தண்ணியில் வந்து காகுல் பண்ணுவோம் இல்லைங்களா. அவங்க சிம்பிளாக சொன்னாங்க கல்லுப்பு போட்டு பண்ணு, அப்போ தான் வந்து அந்த த்ரோட்டில் படுற அளவுக்கு பட்டால் தான் க்யூர் ஆகும். நாங்கள் அதை ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன கஷாயம் வச்சு கொடுத்தாங்க, ரொம்பவே க்யூர் ஆகிடுச்சு. நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், ஒரு வெத்தலையை அப்படியே போட்டுடுவோம். கஷாயம்லாம் பண்ணணும் அப்படியே போடுவோம் இல்லைங்களா. ஆனால் அவங்க அப்படியே போடாமல் அந்த நரம்பெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. நரம்பை எடுத்துகிட்டு வெறும் வெத்தலையோட அந்த லீஃப் மட்டும் வர இல்லைங்களா, அது மட்டும் போட்டுட்டு கொஞ்சோண்டு துளசி, ஒரு சின்ன பீஸ் தான் வந்து இஞ்சி, அதுவும் வந்து இடிச்சோ இல்லை அந்த சாறு எடுத்தோ துருவியோ அந்த மாதிரிலாம் போடல, சின்ன சின்னதாக நறுக்கி அதை போட்டுட்டு கொதிக்க வச்சு அப்படியே கொடுத்தாங்க. வாமாக குடி, போதும் சரியாயிடும்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் இந்த அளவுக்கு என்னால் பேச முடியுது. ஆக்சுவலாக ஒரு 3 to 4 டேஸாக என்னால் சுத்தமாக பேசக்கூட முடியாத அளவுக்கு ரொம்ப அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணது வந்து என் தொண்டையை வந்து அந்தளவுக்கு பண்ணிடுச்சு. ஆனால் இப்போ ரொம்பவே நல்லாவே க்யூர் ஆகிடுச்சு. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இதுக்கெலாம் பண்ணுவாங்கன்னா, இந்த கோல்டு வந்தால் பண்ணுவாங்க, இல்லை த்ரோட் இன்ஃபெக்ஷன் எது வந்தாலும் சரி த்ரோட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ரெமெடின்னு சொல்லுவேன் நான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தெரிய வந்துக்கிட்டே இருக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.